back to my channel. I am Lakshita. மாசம் winter season வரப்போகுது. அதனால நிறைய பேத்துக்கு பிரீத்திங் ப்ராப்ளமும் வரலாம். இந்த பிரீத்திங் ப்ராப்ளத்துக்கு நம்ம முன்னோர்கள் நிறைய மருந்துகளை சொல்லியிருக்காங்க. அதுல உங்களுக்காக ஒரு பெஸ்டான மருந்து தான் இந்த வீடியோல உங்களுக்காக ஷேர் பண்ண போறேன். சரி வாங்க நாம இப்போ வீடியோக்குள்ள போலாம். பிரீத்திங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மெடிசன். தேவையான பொருட்கள்: தேங்காய் எண்ணெய் 100 மில்லி, ஓமம் 20 மில்லி, கற்பூரம் 2 சிறிய துண்டுகள். செய்யும் முறை: ஃபர்ஸ்ட் மிக்ஸி ஜார் எடுத்துட்டு ஓமத்தையும் தண்ணியும் சேர்த்து நீங்க மிக்ஸில நல்லா அரைச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து பேன் எடுத்து தேங்காய் எண்ணெயை ஊற்றி மிதமான சூடுல நீங்க ஸ்டவ்ல வச்சிருங்க. நீங்க அரைச்சு வச்சிருந்த ஓமத்தை அதுல சேர்த்து அந்த தேங்காய் எண்ணெய் வச்சிருந்தீங்களா அதுல சேர்த்து நீங்க நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுல இருந்து நொரையா வரும். அந்த நொரையா வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணக்கு அப்புறமா நுரையெல்லாம் அடங்கிரும். அடங்கினதுக்கு அப்புறமா உங்க கைகளால நீங்க அந்த கற்பூரத்தை எடுத்து உங்க கையிலே நல்லா ஸ்மாஷ் பண்ணி அந்த பேன்ல போட்டுருங்க. ஃபேன் காத்துல ஆற வச்சு அது ஒரு பாட்டிலுக்கு மாத்திக்கோங்க. பிரீத்திங் ப்ராப்ளம் நம்மளுக்கு இருக்கும்போது இந்த எண்ணெயை ஒரு பவுல்ல வச்சு அந்த பவுல்ல 2 ஸ்பூன் எடுத்து பவுல்ல ஊத்திட்டு அந்த பவுலை மிதமான சூடுல வச்சிருங்க. வச்சு எடுத்து அந்த எண்ணெயை முதுகு பகுதியும் நெஞ்சு பகுதியும் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மருந்தை சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்க யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா 10 to 15 மினிட்ஸ்ல உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த மரத்தை நீங்களும் ட்ரை பண்ணுங்க. உங்களோட ஃபீட்பேக்கை இந்த கமெண்ட் செக்ஷன்ல கீழே கமெண்ட் செக்ஷன்ல நீங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம இன்னும் நிறைய வீடியோஸ்க்காக என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ்ல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends. உங்களை நெக்ஸ்ட் வீடியோல ஒரு நியூ டாபிக்கோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை பை. Stay home, stay safe.